இதுக்கு பேர் வந்து கவுனி அரிசி. கருப்பு கவுனி அரிசின்னு சொல்லுவாங்க. கருப்பு கவுனி அரிசி. ஓகே. இது கருப்பு கவுனி அரிசி ராஜாக்கள் சாப்பிட்ற அரிசி. இதில் வந்து நிறைய சத்து குணம் எல்லாமே இருக்குது அப்படின்னு. அப்புறம் வந்து இதுக்கு தொட்டுக்க வந்து நான் வந்து பொட்டுக்கடலை சட்னி அரைச்சிருக்கேன். நம்ம இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கணும் எப்படி இருக்குன்னு. இதை போட்டு வேக வச்சு கிட்டத்தட்ட 1 மணி நேரமாக வேக வச்சாச்சு. வேக வச்சதும் ஒரு மாதிரி வந்திருக்கு. சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குன்னு தெரியல.